ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பக்கோடா மொறுன்னு ஈஸியாக சிம்பிளாக வீட்லேயே போட்டுடலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். போன்லெஸ் சிக்கன் 1/2 கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாத அளவுக்கு ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையே ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் அளவு பெப்பர் பொடி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதையை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா சிக்கன்லேயும் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட மல்லிப்பொடி 1/2 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளெக்ஸ் அது 1/2 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கையிலேயே பிரட்டி விட்டுருங்க. இதையை நல்லா பிரட்டிட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இதையை 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அளவு அரிசி மாவு. இப்போ மாவுகளையும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு எல்லா சிக்கன்லேயும் படுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த கடைசியாக இந்த பவுடர் போடுறதுனால நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவு வெள்ளை எள் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா மொறுமொறுன்னு வரும். நம்ம முதல்லையே போட்டோம்னா மாவெல்லாம் ஊறி கொலன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ இதையே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டியதில்லை, அளவாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம் எண்ணெயில். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா இந்தளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே வேகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மேலே செவந்துடும், உள்ளே வேகாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுன்னு. நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம், கடையில் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. மசாலாவும் அதிகமாக போட தேவையில்லை, அளவான மசாலா வச்சு ஈஸியாக சிம்பிளாக வீட்லேயே செஞ்சாச்சுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.